ஹாய், நான் ஸ்வீதா. ஹலோ எவ்ரிவன். நாம இப்போ லால் லால் ஃபால்ஸ்க்கு வந்திருக்கோம். நம்ம அந்த இடத்துல தான் கார் நிறுத்திட்டு அங்க வந்திருக்கோம். இந்த இடத்துல ரெஸ்ட் ரூம் இருக்கு, பார்பெக்யூ ஏரியாவும் இருக்கு. ஃபுல்லா நிறைய புற்கள் நிறைஞ்சு அவங்க அதெல்லாம் காஞ்சு நல்ல வெள்ளையா ரொம்ப அழகா இருக்கு இந்த டைம்ல பாக்குறதுக்கு. ஃபால்ஸுக்கு அந்த பகுதியில் இருந்தும் நம்ம காரை நிறுத்திட்டு வரலாம். இங்க வர்றப்ப அங்கங்க கொஞ்சம் டவர் கிடைக்காது மொபைலுக்கு. மக்கள் பாருங்க எவ்வளவு அழகா காஞ்சிருக்கு. வாங்க இன்னும் கிட்ட போய் பார்க்கலாம். இந்த இடத்துல கீழே எவ்வளோ வரலும் தெரியுதுங்கிறத எடுத்துட்டு இருக்கேன். அந்த இடத்துல வியூ பாயிண்ட் இருக்கு. வாங்க நம்ம அங்கே போயிட்டு ஃபால்ஸை பார்க்கலாம். இந்த இடத்துல மிகப்பெரிய அளவுல வாக்கிங் ட்ராக் இருக்கு. நம்ம கார் நிறுத்தி இந்த சைட்ல இருந்தும் பார்க்கலாம். இந்த ஃபால்ஸுக்கு அந்த சைட்ல ஆப்போசிட்ல இருந்தும் கார் நிறுத்திட்டு ரொம்ப தூரம் நடந்து வரலாம். இப்படி சுத்தி சுத்தி நடக்கிற மாதிரி நிறைய வாக்கிங் ட்ராக் போட்டு வச்சிருக்காங்க. இந்த ஃபால்ஸு கீழேயும் கிட்ட நடந்து போற மாதிரி இருக்கு. ஆனா அது ஒரு ஆள் மட்டும் நடந்து போற மாதிரி இருக்கு. இப்ப மழை பெஞ்ச நேரம் நல்லா வழுக்கும், அதனால நாங்க கீழே இறங்கி பார்க்கல.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே தெரியும்.